ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா எப்படி தமிழ் செட் பண்ண பார்க்க போகிறோம். அதுவும் உங்கள் மொபைலில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. உங்களோட கிரியேட்டர் ஸ்டூடியோ அப்படிங்கிற ஆப்பு ஒன்று ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் கிரியேட்டர் ஸ்டூடியோ ப்ளே ஸ்டோரில் கிரியேட்டர் ஸ்டூடியோ ஸ்டூடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிரியேட்டர் ஸ்டூடியோ அப்படின்னு ஒன்று இருக்கும். கூகுள் மூலியமாக இருக்கும். அதை நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே லாகின் பண்ணி இது பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோட்டி உங்களோட வீடியோஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கோடி அருவின்னு ஒரு சாங் இருக்குது. அதுக்கு நான் தம்ப்நெயில் செட் பண்ணோம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கான் இருக்கும். கிளிக் பண்ணோன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். டேக்லேருந்து ப்ளேலிஸ்ட்டில் சேஞ்ச் பண்ணுறதான எல்லாமே நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இப்போ அதெல்லாம் மாற்றலை. எனக்கு தம்ப்நெயில் மட்டும் மாற்றுறேன். நான் இந்த தம்ப்நெயில்னு வச்சுக்கலாம். கஸ்டம் தம்ப்நெயில் அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா டேரெக்டாக கேலரிக்கே போகும். நான் கேலரியெல்லாம் நான் தம்ப்நெயில் செட் பண்ணலாம். நான் இதிலே இருக்கிற தம்ப்நெயில் செட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேலரிக்கு போகிறவே நீங்கள் தம்ப்நெயில் மேக் பண்ணி செட் பண்ணிக்கலாம். அதாவது இதுலேயே தம்ப்நெயில் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இந்த நான் இதை கிளிக் பண்ணுறேன். செலக்ட் கொடுத்தோன்னே தம்ப்நெயில் அங்கே செட் ஆகிடுச்சு. நீங்கள் டேக் வேணும்னு வச்சுக்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் சேர்த்திக்கலாம். அடுத்தது பப்ளிக் பில்டாக நீங்கள் நம்ம மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அவ்வளோதான் வீடியோ. நன்றி.